கார்பரேட் ஆபீஸ்ல அப்ரைசல் வருதோ இல்லையோ ஏசிக்காக பெரிய அலப்பரே நடக்கும். அந்த ஏசி எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை இந்த வீடியோல டீடைலா பார்ப்போம். ஏசில 2 யூனிட் இருக்கும், அவுட்டோர் அண்ட் இன்டோர்னு இருக்கும். அவுட்டோர் யூனிட்ல உள்ள காப்பர் காயில் வந்து ரூமுக்கு வெளியில உள்ள டெம்பரேச்சர் வந்து அப்சர்வ் பண்ணும். ரெஃப்ரிஜரேட்டர்னு ஒரு கேஸ் வந்து டீகம்ப்ரஸ் ஆகி அந்த ஹீட்னஸ் அப்சர்வ் பண்ணிட்டு எக்ஸ்பேன்ஷன் வால்வ் மூலமா இன்டோர் யூனிட்ல உள்ள காப்பர் காயிலுக்கு வரும்போது அங்க வந்து ஒரு கூலிங் ப்ராசஸ் நடக்கும். அதுதாங்க எவாபரேஷன் ப்ராசஸ், ஆவியாகுதல் வந்து நடக்கும். இன்டோர் யூனிட்ல ஃபேன் ஓடிட்டு இருக்கும். அந்த ஃபேன்ல இருந்து வெளியில வர காத்த வந்து இந்த எவாபரேட் காயில் பட்டு வெளியில வரும்போது நமக்கு சில் சில் கூலிங்கான காத்து வந்து வருதுங்க. இது மூலியமா தான் ரூம்ல வந்து நல்ல சில் சில் கூலிங்கா இருக்கு. ஆனா கூலிங்காவும் இருக்க மாட்டாங்க. புரியுங்க? கம்ப்ரஷன் டீகம்ப்ரஷன் இந்த 2 ப்ராசஸ் கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கனால தான் உள்ள வந்து நமக்கு நல்ல ஒரு கூலிங்கான காத்து வந்துட்டு இருக்கு.